நான் வந்து கேட்ட திறக்க மாட்டேன். என்ன அது என்ன உனக்கு பிரச்சனை? நீ வந்து நீ இந்த இதை அங்கே வரே என்ன பண்ண உனக்கு சேட்டை? வாங்க நான் போகிறேன். பாரு இவ அங்கே உட்காந்துருக்கா. ஒன்று ஆட்டை வம்புழுக்கணும், ஒன்று வந்து பூனையை வம்புழுக்கணும் உனக்கு தானே. இல்லைன்னா கேட்ட திறக்கணும். நீ ஏன் திறந்துக்க? அதான் ஆள்லாம் யாரும் வரமாட்டோம். திறந்துக்க. அப்புறம் அங்கனே உட்காந்துரு, அவ்வளோதான். பாரு இது ஓடுறத பாரு.